வள்ளியம்மை சமையலில் நாங்கள் பார்க்க போகிற டிஷ் வந்து ஆலு பரோட்டா. ஆலு பரோட்டா செய்ய தேவையான பொருட்கள்: 3 கப் சப்பாத்தி மா, 800 கிராம் உருளைக்கிழங்கு அவித்து மசித்தது, ஒரு வெங்காயம் சிறிதாக நறுக்கியது, உப்பு தேவையான அளவு, ஒரு கரண்டி கறித்தூள், ஒரு அரைக்கரண்டி மஞ்சள் தூள், அரைக்கரண்டி கரம் மசாலா, மல்லி இலை சிறிதளவு. இப்போ பாருங்கள், இந்த மாவுக்குள்ள ஒரு 2 கரண்டி எண்ணெய் விட்டு குழைச்சா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. 2 கரண்டி எண்ணெய் முதல் அந்த எண்ணெயை விட்டுட்டு உடனே தண்ணி விடக்கூடாது. உப்பையும் அளவாக போட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து முதல் பிசையணும். அந்த எண்ணெயை இந்த இதோட சேர்த்து பிசையணும், நல்லா மாவோட சேர்த்து. அப்படி பிசைஞ்சால் தான் அது கொஞ்சம் நல்லா வாரது. இந்த இப்போ உடனே அவக்கிட்ட தண்ணியை விட்டு அதெல்லாம் பிழைச்சிடும். நீங்கள் முதல் இந்த மாவை நல்லா இதோட செய்யுங்க. நல்லா இந்த எண்ணெயோட சேர்த்து போட்டு பிறகு அளவாக தண்ணியை விட்டு குழைச்சி கொஞ்சம் சாஃப்டாக குழைக்கணும். குழைக்கிறதுல தான் இருக்குது. உள்ளே வச்சு கறியும் வச்சு செய்யக்குள்ள அது கொஞ்சம் நல்லா குழைச்சா தான் நல்லா இருக்கும். இப்போ வேறும்போ அளவான தண்ணியை விட்டு குழையுங்க மாவை. இங்கே பாருங்கள், இந்த மாவை இப்படி நல்லா மசிச்சு குழையுங்க. இங்கே பாருங்கள், இப்படி குழைச்சிருக்கிறேன்னு தொட்டு பாருங்கள். இப்படி அந்த மாதிரி நல்லா வரணும். இப்படி குழைச்சி கொஞ்சம் எண்ணெய் மேலே ஊற்றி வச்சுட்டு இந்த கறியை நான் செய்கிறேன். இந்த உள்ளே வைக்கிற கறியை இதை இப்படி செய்து மூடி விடுங்க. கறியை வச்சுட்டு பிறகு பாருங்க எப்படி இருக்குது இந்த மான். நல்லா சாஃப்டாக வந்தால் தான் நல்லா இருக்கும். இதை இப்போ மூடி விடுறேன். மூடிட்டு இந்த கறி வைக்கிறதுக்கு செய்கிறேன். இந்த பாருங்க, இப்போ இந்த சட்டியை வச்சு இதுக்குள்ள இந்த வெங்காயத்தை போடுறேன். வெங்காயம் தாளிச்சு கொண்டு வர அப்புறம் அந்த கிழங்க போடலாம். அப்படி இப்போ இந்த வெங்காயம் தாளி விடுறது. பாருங்க, இந்த வெங்காயம் நல்லா வதங்கிட்டுது. இப்போ இந்த கரம் மசாலா தூள் மஞ்சள் எல்லாத்தையும் போடுங்க இந்த எண்ணெய்க்குள்ள. இந்த எண்ணெயில் போட்டு இந்த உருளைக்கிழங்கு ஏற்கனவே அவிஞ்சிருக்கு தானே, அப்போ அதை டக்குன்னு போட்டு பிரட்டலாம். அதுக்கேற்ற அளவான உப்பையும் போடுறேன். போட்டுட்டு இப்போ இந்த உருளைக்கிழங்கு போடுறேன். இதுக்கு நீங்கள் இஞ்சி உள்ளி வேண்டாலும் போடலாம். அந்த கறி எப்படி வச்சு செய்தாலும் ஓகே. ஆனால் இந்த உள்ளே வைக்கிற கிழங்கு நல்லா மசிக்கணும். அப்புறம் நீங்கள் தட்டேக்க கஷ்டமாக இருக்கும். நல்லா அவிஞ்சு கையால் நல்லா நசிச்சு இருக்கணும். என்னென்னா அப்புறம் அவிக்கேக்க இந்த என்ன உங்களுக்கு தட்டேக்கில் நடுவில் வச்சு தட்டேக்க கஷ்டமாக இருக்கும். அப்புறம் இதை சேர்த்துட்டு வரேன் இந்த கறியை. இப்போ பாருங்கள், இந்த கறி ரெடியாகிடுச்சு. இந்த மல்லியிலையும் தூவிட்டு இந்த கறி இப்போ சரியாக எடுத்து உள்ளே வைக்கிற கறி ரெடியாக எடுத்து இதை இப்போ வட்டம் வட்டமாக உருட்டணும். உருட்டிட்டு அந்த அதுக்குள்ள வச்சு தட்ட வேணும். இப்போ நான் ஒரே சைஸில் இதை உருட்டுறேன். பாருங்க, நல்லா நசிஞ்ச கறியாக இருக்கணுமென்றால் தான் நான் இந்த தட்டை நல்லா வரும். இங்கே பாருங்கள், இப்படி உருட்டுங்க. இப்படி இதில் இருக்கிற அவ்வளோத்தையும் உருட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்படி எல்லாத்தையும் உருட்டி வச்சுட்டேன். இப்படி இந்த நடுவில் வைக்கிற கறி இப்படி உருட்டி வச்சாச்சு. இப்போ இந்த மாவை பார்ப்போம். இப்போ இதண்டி மூடி விட்டால் தானே. நான் சப்பாத்தி பூரியை ஒன்றுக்குமே நான் முந்தி மாற்றட்டுறது இல்லை. சப்பாத்தி பூரி செய்கிறேன்டா இது சில வேளை இந்த உள்ளிது இந்த வெடிச்சாலும் வந்துட்டு இன்றைக்கு கொஞ்சம் மாத்தட்டி தான் செய்ய போகிறேன். தட்டாமலும் செய்து பார்த்துருக்குறேன். ஆனால் இதுக்கு இன்றைக்கு தட்டுவோம். முதல் ஒருக்கா முன்னுக்கு தட்டுங்க கறி வைக்கிறதுக்கு முன்னா.
கறி வைக்கிறதுக்கு முன்னே இந்த சைஸில் இருக்க தட்டுங்க. தட்டிட்டு இப்போ இந்த ஒரு உருண்டை எடுத்து வைக்கிறேன் பாருங்க. வச்சுட்டு இப்படி செய்யுங்க. அப்புறம் வெடிக்காமல் வடிவாக வருமே. சில பேர் இந்த மாவை வெளியால் எடுக்கிறது நான் இப்படியே செய்து விடுறேன் பாருங்க. உள்ள கறி வச்சாச்சு. அந்த மாவை கொஞ்சம் போட்டு தான் தட்ட வேணும். கொஞ்சம் மெல்லிசாக இந்த மெல்லமாக தட்டுங்க, பிய்யாத மாதிரி. இங்கே பாருங்க, மெல்லமாக ஆனால் கொஞ்சம் இதாக தட்டணும் பெருசாக. பாருங்க அப்படி இருந்தும் கொஞ்சம் பிய்ய பார்க்குது. பிய்யாத மாதிரி தட்டுங்க. அமர்த்தி அழுத்தாமல் இப்படி தட்டுங்க. உள்ளுக்கு போடுற கறியோடு சேர்த்து தட்டைக்க கொஞ்சம் அமர்த்தி அவசரமாக தட்டாதீங்க, மெல்லமாக தட்டுங்க. இப்போ பாருங்க இப்படி தட்டியாச்சு. இப்படி இருக்குன்னு பாருங்க. தட்டில் இந்த போடுங்க, தோசை தட்டில் போட்டு 2 சைட்டும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு விடுங்க. பாருங்க, அடுத்த பக்கம் திருப்பி விடுறேன். எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்க. அந்த ஆலு பரோட்டா அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே வைக்கிற கறியை டேஸ்ட்டாக பண்ணிட்டீங்கன்னா இதையும் செய்து நல்ல டேஸ்ட்டாக வரும். ரொம்ப அழகாக இருக்குது, சாஃப்டாக இருக்குது, நல்ல பரோட்டாவாக வரும். இங்கே பாருங்கள், இந்த அடுத்த பக்கம் நல்லா எடுத்து இப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த ஆலு பரோட்டா ரெடி. 2 பக்கம் இப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே வைக்கிற கறியை டேஸ்ட்டாக செய்வீங்கன்னா எல்லாமே டேஸ்ட்டாக வரும். இங்கே பாருங்கள், 1 சுட்டுட்டேன். இப்போ 2வது எடுக்கிறேன். மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்படி இருக்குன்னு இந்த இது சும்மா நார்மலாக சப்பாத்தி சுடுறான்னா இந்த போட்டு தட்ட தேவையில்லை. இது தச்செல்லாம் வெடிச்சாலும் எடுத்தேன். இப்போ போடுறேன் நான் பாருங்க. இப்படி இது 2வது பரோட்டா. முதல் ஓரளவு சின்ன வட்டமாக தட்டிக்கிட்டு தான் அந்த உள் கறியை வைக்கணும் பாருங்க. அப்படி தட்டிட்டு பாருங்க, இப்படி கறியை வச்சு அப்படியே சுருக்கி கொண்டு வாங்க. இஞ்சினாலும் அதை அப்படியே சேர்த்து இதண்டி விடலாம். அதை எடுத்து எறியணும் வண்டியில் சேர்த்து போட்டு பாருங்க இப்படி வருது. உள்ளே இந்த உருளைக்கிழங்கு நல்லா நசிச்ச கறியாக தான் வச்சா தான் நல்லா நசிப்படும். இல்லைன்னா அந்த கறி நல்லா அவியாட்டி எல்லாம் கஷ்டம். இது பாருங்கள், இப்போ இது 2வது. மெல்லமாக தட்டுங்க. ஃபாஸ்ட்டாக தட்டாமல் மெல்ல தட்டுங்க. இது கறியே தேவையில்லை. இப்போ இந்த கறியும் சேர்ந்த நல்ல கறியாக உள்ள இருக்க அதையும் சேர்த்து சாப்பிட இந்த சப்பாத்தி அதுவும் சாஃப்டாகி கறியும் சேர்ந்து நல்லா இருக்கும். கட்டாயம் செய்து பாருங்க. வித்தியாசமான டேஸ்டாகவும் இருக்கும். நீங்கள் வித்தியாசமாக கறியும் செய்ய தேவையில்லை. பாருங்க, இப்போ ரெடி ஆகிட்டுது பாருங்க. எப்படி இருக்குன்னு இப்போ போடுவேன்.
இதை கொஞ்சம் எண்ணெயும் விட்டு விடுங்க. ஒரு பக்கம் வேகட்டும் பாருங்க. இது ஒரு பக்கம் எடுத்து மற்ற பக்கம் போடுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா சொட்டும் நல்லா இதுவும் உள்ள வச்ச கறி எல்லாம் சேர்ந்து சும்மாவே சாப்பிடலாம். இப்போ பாருங்கள் இந்த 2 பக்கம் நல்லா வெட்டி எடுத்து இந்த பக்கம் நல்லா இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த பரோட்டா செய்து பாருங்கள். கட்டாயம் நல்ல ஈஸியான வேலை. செய்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி பொங்குதுன்னு இந்த ஆலு பரோட்டா பொங்கிட்டுது. ரொம்ப அழகாக இருக்குது. சூடான சுவையான ஆலு பரோட்டா ரெடி.